முள்ளங்கி வந்து உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோயே வராது. எப்படின்னு சொல்கிறேன். இப்போது ஒரு மேக்னெட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காந்தம் இன்னொரு காந்தம் இருக்கிற இடத்துல எப்படி டக்குன்னு போய் அட்ராக்ட் ஆகுதோ அதே மாதிரி முள்ளங்கி நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் பாடியில் மேக்னெட்டிக் பவர் ஏற்படுத்தி நோய் வராமல் தடுக்கும். சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் முள்ளங்கிக்கு நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சளியை கரைக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. ஸோ இந்த முள்ளங்கி வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு சிரப் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இது ஒரு கை மருத்துவம் அப்படின்னே சொல்லலாம் சளிக்கு. அது எப்படி பண்ணணும் முள்ளங்கி வச்சுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து முள்ளங்கியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு முள்ளங்கியை வந்து அரைக்கணும். அரைச்சிட்டு இதிலேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு முள்ளங்கி சாறு வந்து தேவைப்படும். இப்போ இனிப்புக்கு நம்ம 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டும் 1 கிளாஸ் தண்ணியும் எடுத்து நல்லா காய்ச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் காலையில் 50 ml, சாயந்தரம் 50 ml குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சளி டைமில் நமக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ இழுத்து மூச்சு விட முடியாது இல்லையா? ஸோ நெஞ்சு சளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு சளியில் வந்து ரத்தம் கலந்து சளி வரும். அது எல்லாமே சரியாயிடும்.